பிபி ஸ்குவாட் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு ட்ரிப்பு கிளம்பியாச்சு. ஸோ நம்ம எப்போயும் நார்மலாக ட்ரிப்பு கிளம்புனாவே பார்த்தீங்கன்னா இப்படி தான் வந்து ரெடி ஆகும். பட் இன்றைக்கி கொஞ்சம் ஸ்பெஷல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம கூட ஒரு கப்புள் வராங்க. ஸோ அவங்களோட தான் இன்றைக்கி நம்ம ட்ராவல் பண்ண போகிறோம். ஸோ அவங்களுக்காக தான் வெயிட்டிங், இன்னும் வரல அவங்க. ஸோ வந்தோன்னே அப்படியே வந்து ரைடை ஸ்டார்ட் பண்ணிடலாம். அண்ட் இப்போ நம்ம எங்கே போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேரளா. ஸோ கேரளாவில் பார்த்தீங்கன்னா வைரஸ் எல்லாம் ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்குன்னு சொல்கிறாங்க. பட் இருந்தாலும் நம்ம வந்து கேரளா உள்ளே போக போகிறதில்ல. ஸோ அந்த பார்டர் தான். ஸோ மூணார் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி போயிட்டுருக்கோம். அண்டு இதில் வந்து அவங்க ஒரு கப்புள் வராங்கன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அவங்க மட்டும் கிடையாது. ஸோ இன்னொரு ஃப்ரெண்டும் வந்து ஜாயின் பண்ண போகிறாங்க. ஸோ அவங்களோட தான் இப்போ 4 பேராக நாங்கள் போக போகிறோம். ரைடை ஸ்டார்ட் பண்ணி வச்சுங்க. ஆக்சுவலாக வந்து ஃப்ரெண்டு வந்துட்டாங்க. ஸோ ஃப்ரெண்டும் அவங்க வந்து அவங்களோட ஒய்ஃபும் வந்திருக்காங்க. இப்போ நம்ம எக்ஸாக்டாக பார்த்தீங்கன்னா மூணாருக்கு இங்கேருந்து நமக்கு வந்து ஒரு 460 கிலோமீட்டர்ஸ்க்கு மேலே வருது. ஸோ நம்ம ரீச் ஆகிற டைம் 4 o'clock அப்படின்னு சொல்லிட்டு காமிக்குது. கண்டினியூவாக ரைட் பண்ணாவே 4 o'clock ஆகிடும். ஸோ இவங்க வேறு லாங் ட்ரிப் இது வரைக்கும் பண்ணதில்லை. ஸோ ஃபஸ்ட் டைம். ஸோ அதனால் வந்து நான் நார்மலாகவே ரெஸ்ட் எடுத்து தான் போகணும். நானே வந்து எப்படி இங்கேருந்து போகிறதுக்குள்ள ஒரு 10 இடத்துல நிப்பாட்டிடுவேன். நிப்பாட்டி போகிறதுக்குள்ளே எப்படியும் பார்த்திங்கன்னா ஒரு 6 மணி ஆகிடும்னு நினைக்கிறேன். அதனால் முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக போகலான்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு மீடியம் ஸ்பீட் ஒரு 80-90 அதுக்கு மேலே க்ரூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டுருக்கோம். முன்னாடியெல்லாம் எங்கள் அம்மா பார்த்து போயிட்டு வாடா, பார்த்து நிதானமாக பார்த்து சைட்லலாம் பார்த்து கரெக்டாக வந்து ரூல்ஸை ஃபாலோ பண்ணிவிட்டு ஓட்டு அப்படின்னு சொல்லி என்னை அனுப்புவாங்க. ஆனால் இன்றைக்கி வந்துட்டு என்னை நம்பி ஒரு 2 பேர் வராங்க. ஸோ அவங்கள வந்து நீ பத்திரமா பார்த்துட்டு கூப்பிட்டு போ, நீ கரெக்டாக போவேன்னு தெரியும், அவங்கள வந்து பார்த்து கரெக்டாக கூப்பிட்டு போ அப்படின்னு சொல்லி எங்கள் அம்மாவிலேருந்து எங்கள் அப்பா வரைக்கும் சொன்னாங்க. ஸோ அதுதான் நம்ம தனியாக இருந்தால் ஓரளவுக்கு நம்ம வந்து எப்படி வேணால் ஃபாஸ்ட்டாக இல்லை எங்கே ரெஸ்ட் எடுக்கணுமோ அது மாதிரிலாம் நம்ம பிளானுக்கு ஏற்ற மாதிரி போகலாம். இப்போ நம்ம கூட வந்து ஒரு 3 பேர், இப்போது என் கூட வந்து ஒருத்தர் வந்து ஜாயின் பண்ணுவாங்க. ஸோ அவங்க வந்து எங்கே இன்னும் எக்ஸாக்டாக தெரியல, கரூரில் இல்லை திண்டுக்கல்ல தான் வந்து ஜாயின் பண்ணுவாங்க. ஸோ அங்கேருந்து வந்து போகிற மாதிரி இருக்கும். இப்போதைக்கு நான் சோலோ ரைட், அவங்க வந்து கப்பலாக போயிட்டுருக்காங்க. இது வந்து அவங்களுக்கு ஒரு ஹனிமூன் ட்ரிப்புன்னே சொல்லலாம். ஸோ ஃபஸ்ட்டு ட்ரிப்பு மூணாறு கிளம்பியிருக்காங்க பைக்கில். காலையிலேயே சம்பவமா இது ஆக்சிடெண்ட்டுங்க. சின்னாச்சு ஓ காரும் தருமபுரி வர்றதுக்கே 3 மணி நேரம் ஆகிடுச்சுங்க. ஸோ 3 மணி நேரம் என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ அவங்க வந்து கொஞ்சம் ஸ்லோவாக வராங்க. அண்டு எனக்குமே தூக்கம் வர ஆரம்பிச்சிச்சு. ஸோ தூக்கம் வரும்போது நம்ம குடிக்கிறதுக்காக இந்த எனர்ஜி ட்ரிங்கை வாங்கி வச்சேன். இப்போ தான் நான் எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா அந்த தொப்பூர், அதாவது ஒரு 100 கிலோமீட்டர்ஸ்க்கு அப்புறம் வந்து ஒரு பிரேக் எடுப்பேன். ஸோ இன்றைக்கி வந்து பிரேக்ஃபாஸ்ட் நலன் ஃபுட் பார்க் பியூர் வெஜ். ஸோ செமையாக இருந்ததுங்க. ஸோ வெஜ்ஜில் வந்து சாப்பிட்டோம். கீ ரோஸ்ட் அண்டு இட்லி சொல்லிட்டு விதமாக புதுசாக வச்சுருக்காங்க ஆக்சுவலாக இந்த ஷாப்பு. ஸோ சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்படிங்கிறது நாங்கள் கிளம்ப போகிறோம். ஸோ இப்போ பைக் சேஞ்ச் பண்ண போகிறோம். ஏன்னா அவன் வந்து மாற்றி ஓட்டி பார்க்கலாம் எது நல்லாயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவன் சொன்னான். ஸோ அதனால் வந்து மாற்றி ஓட்டி பார்க்க போகிறோம். கொஞ்ச நேரத்துக்கு இந்த வெப்சைட்டை நம்ம ஓட்ட போகிறோம். ஏன்னா அவங்களுக்கு வந்து அந்த டாப் பாக்ஸ் இருக்கிறனால வந்து கொஞ்சம் பின்னாடி சாஞ்சிக்க உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குன்னு சொல்லிட்டு அந்த வண்டியை கொடுத்துட்டேன். ஸோ இந்த வண்டி ஓட்டும் போது எனக்கு எப்படி ஃபீல் ஆகுதுன்னா, ஸ்ரீலங்காவில் நம்ம இதே பைக் தாங்க ஓட்டணும். ஸோ கலர் மட்டும்தான் வேறு, பட் இதே சேம் எஃப்செட் தான். ஸோ அந்த ஃபீல் லைட்டாக கொடுக்குது எனக்கு. ஸோ இந்த மவுண்டெல்லாம் நான் வந்து அதில் ஃபிட் பண்ணியிருந்தேன். ஏய் வர்றான் சட்டனாக திருப்புறான். ஒரு இண்டிகேட்டரில் ஒன்றும் இல்லை, டக்குன்னு திருப்பான். தூங்கி எழுந்தோன்னா திடீர்னு முழிப்பானுங்க. அப்படியே என்னாச்சு அப்படின்ற மாதிரி அந்த மாதிரி திருப்புறான் பைத்தியக்காரன். நிறைய இடத்துல பார்த்துட்டேன். ஸோ எல்லாம் விநாயகர் கரைக்கிறதுக்கு என்ஜாய் பண்ணுறேன். ஆமாம் எங்கேருந்து வரீங்கண்ணா? ஒசூர்ண்ணா. மூணார் போய்ட்டு இல்லை ஃப்ரெண்டு அவங்க ஒரு இது அவங்க அப்படியே ஒன்றா போகிறதான் பேசி அப்படியே டிஸ்டன்ஸ் விட்டு அவங்க ஸ்லோவாக தான் வராங்க. அவங்களுக்கு அப்படியே கொஞ்சம் பேர் ப்ரோ, உங்கள் பேர்? மனோஜ், அருண்குமார். நீங்கள் ப்ரோ? என்ன ப்ரோ? மதனா, மறந்துட்டேன்னு சொன்ன மாதிரி இருந்துச்சு. சரிங்க பார்க்கலாம். உங்கள் பேர் ப்ரோ? நவீன்குமார். இந்த தினேஷ் ப்ரோ. என் நேமு தினேஷ். பார்க்கலாம். சரிங்க பார்க்கலாம். தேங்க்ஸ் ப்ரோ.
ஹெல்மெட் கட்டிடவா? ஹெல்மெட் கட்டிடவா? எடுத்துவா. ஆமாங்க. இல்லைங்கண்ணா, எங்களுக்கு சூரியநல்லி போகணும். நாங்கள் முன்னாடி அந்த சூரியநல்லி கொழுக்குமலை. இப்போது நம்ம ஆக்சுவலாக வந்து 3 பேர் வந்துட்டுருக்கோம். இன்னொருத்தர் நம்ம கூட வந்து அப்படியே ஜாயின் ஆவாங்கன்னு சொல்லியிருந்தாங்க இல்லைங்களா. அவங்க வந்து திண்டுக்கல் வந்துட்டாங்க. ஸோ திண்டுக்கல் வந்து கிட்டத்தட்ட வந்து அவங்க 1 hour ஆகுது. ஸோ நம்ம இன்னும் போகிறதுக்கே ஒரு 1/2 hour ஆகிடும். அங்கே போய்ட்டு அவங்கள பிக் பண்ணிட்டு அங்கேருந்து கிட்டத்தட்ட ஒரு 140 கிலோமீட்டர் நாங்கள் சூரியநல்லி அப்படின்ற மூணாரில் சூரியநல்லி அப்படின்ற ஒரு பிளேஸ் தான் போக போகிறோம். ஸோ நான் vlog-ஏ வந்து ப்ராப்பராக பண்ணுறேனானே தெரியல. அப்படியே நான் பாட்டு ஒரு ஃப்ளோவில் எடுத்துகிட்டு போயிட்டுருக்கேன். ஸோ அதே மாதிரி அவங்கள வந்து நான் இப்போதைக்கு ஃபேஸ் காட்ட வேண்டாம் அப்படின்ற மாதிரியே சொன்னாங்க. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா அவங்களும் கூட வரவங்கள அவ்வளோ டீட்டெயிலாக காமிக்கல. நம்ம அப்படியே வந்து மூணார் போகும்போது என்ன அவங்க வந்து நம்ம எப்படியும் ஃபேஸ் காமிச்சிட்டு தான் அவங்க கூட பேசுகிற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா நம்ம இன்னும் ஒரு 3 நாள் அவங்க கூட சுற்ற போகிறோம். வண்டியை ஓட்டும் போது எப்பவுமே வந்து ஒரு கேப்லாம் ரோட்டை பார்த்து ஓடுங்க. மற்றவங்க நம்மளை பார்க்கணுன்றதுக்காக வண்டி ஓட்டாதீங்க. நம்மளை நல்லா பார்த்துக்கணுன்றதுக்காக வண்டியை ஓட்டுங்க. ஏன்னா ரீசெண்டாக ஒரு ஆக்சிடெண்ட்டெல்லாம் நான் பார்த்தேன், கேள்விப்பட்டேன். ஒரு ஃபேமஸ் யூடியூபர். ஸோ அதெல்லாம் பார்த்து நம்ம உயிரை பார்த்துக்கணும். மற்றவங்க 4 பேர் நம்மளை வீடியோ எடுக்கிறாங்க, அவங்க நம்மளை பார்த்து நல்லா பேசணும் அப்படின்றதுக்காக நீங்கள் வேலைக்கெல்லாம் பண்ணிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த விழுந்து வர்றதை இன்னும் 4 பேர் சேர்ந்து பார்ப்பாங்க. ஸோ அது அப்படியே ஒரு அசிங்கமாக போயிடும். ஸோ டீசெண்டாக ரைட் பண்ணுங்கள், ரைடை என்ஜாய் பண்ணுங்கள், அப்படியே என்ஜாய் பண்ணி ஓட்டுங்க. கிட்டத்தட்ட வந்துட்டு மூணாறு ஹில்ஸ் மேலே ஏற போகிறோம். என் கூட ஃப்ரெண்டு வந்து ஆக்சுவலாக வந்துட்டாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா என் ஃபேஸை காட்ட வேண்டாம், வீட்டில் பார்த்துருவாங்க, அது பார்த்துருவாங்கன்னு சொல்லிட்டு பயப்படுறாங்க. ஆனால் என் கூட இப்போ வந்திருக்காங்க. ஆல்மோஸ்ட் எப்படி ஒரு 3-4 வீடியோவில் மூணாறு வீடியோவில் அவங்க வந்துடுவாங்க. இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா பின்னாடி ஏதாவது மிரரில் தெரியுறாங்களா, பின்னாடி உட்காந்துருக்காங்க. அவர் மூணாறு கொழுக்குமலைலாம் அந்த மிஸ்ட்டு, ஐயோ இந்த மாதிரி டைமில் நம்ம கரெக்டாக அந்த கொழுக்குமலை அந்த ட்ரெக்கிங் போயிருக்கணும். செம்மையாக இருந்திருக்கும். அப்படியே பாருங்கள், அந்த கரெக்டாக இந்த ஹில் ஸ்டேஷனில் மட்டும்தான் மேலே அப்படியே வந்து அந்த புகஞ்சிருக்க மாதிரி இருக்குது அந்த க்ளவுட் பென்ஸ். காட் ரோடு ஸ்டார்ட் ஆகிடுச்சுங்க. ஸோ கிட்டத்தட்ட வந்து இதில் ஏர்பின் பென்ஸ் மோஸ்ட்லி இருக்காது, நிறையா இருக்காது. ஆனால் இந்த இடத்துல வந்துட்டு கொஞ்சம் டேஞ்சரஸாக இருக்கும். நம்ம சூரியநல்லி வரைக்கும் போகிறோம். அந்த இடத்துல வரைக்கும் நமக்கு வந்து டிஎஸ் ரேட் கிடையாது. அவ்வளோ டிஎஸ் ரேட்டே வந்து தெரியாது. அதுக்கு மேலே போகும்போது தான் வந்து பார்த்திங்கன்னா டிஎஸ் ரேட்லாம் செம்மையாக இருக்கும். ஸோ இப்போதைக்கு ஏறும் போதே வந்து கொஞ்சம் சில்னஸோடு ஏன்னா செம்மையாக இருக்கும். கீழெல்லாம் பார்த்திங்கன்னா பயங்கர வெயில் அடிச்சுதுங்க. எப்போவுமே அப்படி தான் தேனி இது வரும்போது இந்த சைடு எவ்வளோ தான் மழை வந்தாலுமே அந்த ஒரு ஃபுல்ஃபில்லே இருக்காது. ஏன்னா அவ்வளோ ஹீட்டாக இருக்கும். எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு வந்தேன். பாருங்கள் செம்மையாக இருக்குது. இந்த வீடியோ எடுக்கும்போது தான் டக்குன்னு டவுன் ஆகிடுது. காணுமா? ஐயோ நிற்போம் மேலே. அங்கே 2 ஜிபி வேறு காணும். திடீர்னு எங்கேயோ ஃபோட்டோ எடுக்கிறேன்னு நின்றுருப்பாங்க. மழை வர இந்த மாதிரி அருமையான காட்சிகள் அங்கங்கே பார்க்க வேண்டியதாக இருக்கும். தண்ணி கம்மியாக தான் இருக்குது. புளி இருக்குடா, சீக்கிரம். இது போடி மீட்டா? அப்போ சூரியநல்லி இன்னும் நம்ம போகணுமா? இதுக்கு மேலே கேமரா யூஸ் பண்ணக்கூடாது. அப்பப்போ வீடியோ மட்டும் எடுத்துக்கிறியா? யாரும் பிடிக்க மாட்டாங்கன்னு ஒரு நம்பிக்கையில் போவோம். இது ஆக்சுவலாக போடி மெட்டா? இல்லை, ரூட்டு மாறுது. போகலாம். இதான் போடி மெட்டா இல்லை சூரியநல்லியான்னு எனக்கே இருக்கா கன்ஃபியூஷனாக இருக்குது. ரூட் கரெக்டு தான். இன்னும் 15 கிலோமீட்டர் போனோம். ஆனால் நமக்கு இங்கேருந்து கொழுக்குமலை இப்படி தான் கூப்பிட்டு போவாங்க. நம்ம எங்கேருந்து இல்லை அதில் தான் போகுது. இப்போ நம்ம போகிற ரூட்டு தான் யானை இருக்கிற ரூட்டு. சீக்கிரம் போயிடலாம் வா. கேமரா கேட்கல, அலோவ் பண்ணலாம் வந்துட்டு. ഒന്നിച്ചുള്ള ഗ്രൂപ്പാണോ? ആ ഒരു എവിടെയാ സ്ഥലം? എവിടെയാ? ഹൊസൂർ. ആ ബസ് രണ്ടും. ആ മലയാളം അറിയാമോ? അയാൾക്കോ? அண்டர்ஸ்டாண்ட் செய்யும். ஆனால் எனக்கு புரியவே இல்லை. போலீஸ் பிடிச்சாங்க. 2 வண்டி ஒரே வண்டியான்னு கேட்டாங்க. ஆமாண்ணே. மலையாளம் புரியுமான்னு கேட்டாங்க. சரி தெரியுமான்னு கேட்டாங்க. என்னை பார்த்து எனக்கு தெரியுமான்னு கேட்டாங்க. புரியும்னு சொன்னேன். சரி போகலான்ட்டாங்க. அப்போ தெரியலன்னா பிடிச்சி வச்சுருப்பாங்களோ? கரெக்டு தானே?
ஹலோ எக்ஸ்கியூஸ் மீ இந்த பக்கம் அவனுக்கு வேற அவன் என்ன நம்பி அவன் என்ன பார்த்துட்டே வரான். நானும் எங்கே போகிறதுன்னு தெரியாமல் போய்கிட்டு இருக்கேன். செம்ம பிளேஸ் இது. இங்கே தான் எடுக்கலாமா ரூமு கேட்க போமா? ஹோம் ஸ்டேவா கேட்போமா? இங்கே வண்டி நிற்க இடம் இல்லையே. இங்கே சுற்றி வரணுன்றாங்க. சரி போகலாம். அது இன்னும் கொஞ்சம் தூரம் தான். இன்னும் 5 கிலோமீட்டரா? ஒட்டியவா இங்கே ஒட்டி வராத. சரி இங்கே ஒட்டி வா. 4 கிலோமீட்டர் வருது. அவங்க வேறு பாவம் ஐயோ பயந்து வேறு வருவாங்க பயங்கரமாக. இது அவங்களுக்கு யானையை பற்றி தெரியாது போல். ஐயோ இது வீடு வர மாட்டேங்குது. சீக்கிரம் என்னது எனக்கு தெரியல. நான் தான் குத்து மதிப்பாக ஓட்டிக்கிட்டு இருக்கேன். அப்பா இப்படி இருக்குன்னு நான் நினச்சி கூட பார்க்கல. தாத்தா தானே நிறைய யானையை பார்த்துருப்பாரு அவரு. எதுவும் இல்லைன்னு நினைக்கிறேன். ஆனால் நைட் டைம் நம்ம நம்ப முடியாது. ஏதோ அவங்க பக்கத்தில் கூப்பிடு. எனக்கு அவங்கள தான் நினச்சா தான் பயமாக இருக்குது. என்ன நினச்சி கூட பிரச்சனை இல்லை. ஏன்னா நான் தான் கூப்பிட்டு வண்டி நிப்பாட்டினேண்ணே. எங்கே ரோடு எங்கே இருக்குதா? புஷ்பா படம் மாதிரி ஓரப்போ நைட் டைம் தான் என்ன நைட் டைம் தான் ஏற்றுவாங்களா? பின்னாடி குரலை கேட்டு பொண்ணு நினச்சிடாதீங்க, அது ஒரு பையன். நைட்டு செம்ம த்ரில்லிங்கான ஒரு ரூட்டில் வந்து ட்ராவல் பண்ணி கடைசியாக வந்து இந்த ரெசார்ட்டில் வந்து நாங்கள் வந்து ரீச் ஆனோம். ஸோ இந்த ரெசார்ட் பற்றி ஃபுல் வீடியோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நான் தனியாகவே ஒரு வீடியோ போடுறேன். அண்ட் இங்கேருந்து நீங்கள் கொழுக்குமலை வந்து ரொம்ப பக்கத்தில் தான், ஜீப் சஃபாரி பண்ணி தான் போனோம். ஸோ நெக்ஸ்ட் வீடியோ நீங்கள் வந்து கொழுக்குமலை போகிற வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. இதே மாதிரி ஒரு நல்ல வீடியோவில் உங்களை திரும்ப வந்து சந்திக்கிறேன். பை பாய்.